வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா powertrac 445 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க. 45 ஹெச்பி டிராக்டர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், டிஸ்க் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு டயருங்க ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க, ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேரோடின வண்டி தான். வண்டிக்கு பேனட்டில் மட்டும் ரீபெயிண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மற்றபடி எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 1,75,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.